அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள். கலைப்பொருட்களை எந்த நாடு இந்தியாவிடம் ஒப்படைக்க உள்ளது? கலைப்பொருட்களை எந்த நாடு இந்தியாவிடம் ஒப்படைக்க உள்ளது? ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா. கீழடி அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட காசு. கீழடி அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட காசு. வெள்ளியிலான முத்திரை காசு. வெள்ளியிலான முத்திரை காசு. காசின் முன்புறம் சூரியன், சந்திரன், காளை, நாய், எருமை போன்ற குறியீடும், பின்புறம் அரை வட்டம் மற்றும் டா வடிவம் காணப்படுகின்றன. உலக மனித கடத்தலுக்கு எதிரான தினம். உலக மனித கடத்தலுக்கு எதிரான தினம் ஜூலை 30. ஜூலை 30. எங்கு முதன்முறையாக ரோபோ மூலம் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை திறக்கப்பட்டது? எங்கு முதன்முறையாக ரோபோ மூலம் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை திறக்கப்பட்டது? தமிழ்நாடு. தமிழ்நாடு. மருத்துவ படிப்புகளில் ஓபிசி பிரிவினருக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது? மருத்துவ படிப்புகளில் ஓபிசி பிரிவினருக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது? 27%. 27%. மருத்துவ படிப்புகளில் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய பிரிவினர்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது? மருத்துவ படிப்புகளில் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய பிரிவினர்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது? 10%. 10%. சர்வதேச புலிகள் தினம். சர்வதேச புலிகள் தினம் ஜூலை 29. ஜூலை 29. உலகின் மிகப்பெரிய நட்சத்திர நீளக்கல் தொகுப்பு எங்கு கிடைத்துள்ளது? உலகின் மிகப்பெரிய நட்சத்திர நீளக்கல் தொகுப்பு எங்கு கிடைத்துள்ளது? இலங்கை. இலங்கை. இது 510 கிலோ எடை கொண்டது. 3வது டோஸ் கரோனா தடுப்பூசிக்கு அனுமதி அளித்த முதல் நாடு. 3வது டோஸ் கரோனா தடுப்பூசிக்கு அனுமதி அளித்த முதல் நாடு இஸ்ரேல். இஸ்ரேல். டோக்கியோ ஒலிம்பிக்கில் துடுப்பு படகு கேனோ ஸ்லாலோம் போட்டியில் தங்கம் வென்றுள்ள ஜெசிகா எந்த நாட்டை சேர்ந்தவர்? டோக்கியோ ஒலிம்பிக்கில் துடுப்பு படகு கேனோ ஸ்லாலோம் போட்டியில் தங்கம் வென்றுள்ள ஜெசிகா எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா. நன்றி.